நம்ம சுசோஸ் ஃபார்மில் இருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வீரந்தாங்கல் பக்கத்தில் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் தான் சொல்கிறேன் நான் வந்து பார்த்துங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம பையா வந்து இங்கே இருக்கார். பையா आपका नाम கணேஷ். நம்மளால தான் ஃபுல்லாக அவனை சுற்றி காட்ட போகிறாரு. ஸோ நம்ம விக்கி கூட இருக்கான். ஸோ இந்த வண்டியில் நம்ம போக போகிறோம். எடுத்தோடனே வந்து ஒரு பேட்டரி மொபைல் ரைடு. பையா சலோ அடி அடி வேற லெவலில் இருக்குது. இங்கே பாருங்களேன் கோட் ஃபார்ம்ஸாக இருக்குது. கீப்பரா கோட். ஆக்சுவலி பிளானே இல்லை காய்ஸ், நான் வந்து சும்மா தான் வந்தேன். ஆக்சுவலி எவ்வளோ க்யூட்டாக இருக்கும். இங்கே பாருங்களேன் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. அதெல்லாம் அடிச்சிடாத. அதான் இது பாரு கொம்பு கொம்பு ஏடா கோ கோ கோன்னு சொல்லுது. ஒரு நோட் சொல்லிட்டா, நம்ம தலையோட பேர் சிங்கம். அம்மா இவன் பேர் சிங்கம். எடுத்தல எடுத்தல ரொம்ப பிடிச்சிருக்குதுல. இங்கே போய் இங்கே பாரு இங்கே பாரு. குட்டி பார்த்துலாம் பிடிக்கும் பாருங்க. சாப்பாடுனா போதும், விக்கி கூட இல்லை, எல்லாரும் வராங்க. ஏன் எங்கடா போற? டேய் இதுக்கெல்லாம் ப்ரோ இது கொடுக்கலாம் ப்ரோ. அது கொடுக்கூடாது பேபி. இதை கொடு, தோ கொடுக்கூடாது. அப்படியே கொடு. இழுத்துருச்சுடா. இது எல்லாமே ஃபீமேல் கைஸ், இதுவுமே மேல். அந்த சைடு பார்த்ததுல அங்கெல்லாம் மேல் தானே? ஓகே, அங்கெல்லாம் ஃபுல்லாக மெயில் கைஸ். ஓகே, கொஞ்சம் வித்தியாசமான ஒரு அனுபவம்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்திருக்கேன் ஆக்சுவலி. பட் கொஞ்சம் சூப்பராக இருக்குது. நீங்களும் ஃப்ரீயாக இருந்தால் என்றைக்காவது ஒரு நாள் கொஞ்சம் மனசு ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த சுசோஸ் ஃபார்ம் வாங்க. நான் வந்து இதோட லொக்கேஷன் வந்து கீழே கொடுக்குறேன். ஆனால் உங்கள் நம்பரும் கான்டாக்ட் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேவா? சூப்பராக இருக்குது கைஸ், கொஞ்சம் நல்லா இருக்குது. இன்னும் நிறையா இருக்குது. இது மட்டும் இல்லை, கோட் மட்டும் இல்லை, இன்னும் உங்ககிட்ட நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. அது என்னென்னு போக போக உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? செம ஹைட்டாக இருக்கும். ஆடு மாதிரி இல்லைடா, கண்டுபிடி மாதிரி காய்ஸ். இப்போ நம்ம வந்து கோட் ஃபார்ம் முடிச்சிட்டோம். வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால வந்து நம்ம லஞ்ச் முடிக்க சொல்லிட்டாங்க. கோட் ஃபார்ம் சூப்பராக இருந்துச்சு காய்ஸ். நெக்ஸ்ட்டு பேர்ட் ஃபீட் இருக்குது. இங்கே இவங்ககிட்ட பூனிலாம் இருக்குது. நம்ம ஆள் பார்க்க ரெடியாக இருக்காது. கோட் இங்கே வேணா வந்து வாங்கிக்கலாம் காய்ஸ். உட்கார உட்கார வந்து சாப்பிட போகிறோம். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு ஆக்சுவலி விளாக் பண்ணுறேன். அதனால் கொஞ்சம் சேனலுக்கு லைக் போடுங்க. குழந்தைங்களுக்கு உனக்கு இல்லைடா, அவரே செய்கிறாரு. மனசுக்குள்ளே குழந்தை தான். லவ்ன்ஸ்லாம் பாருங்களேன், செம்மையாக இருக்குது. ஓகே, சாப்பாடு வந்தாச்சு. பாட் பண்ணுறது இது பண்ணுறாங்க பாரு. பாட்டு அது ஆனில் தான் இருக்குது. என்னடா அது ரெண்டாவது வரும்போது சொல்கிறேன். இதுதானா இந்த கை தான் ஃபஸ்ட் வரணும். ஓகே, இந்த கை முட்டி ஊன்றீங்களா? ஓகே, இந்த இது மாதிரி தான் ஒரே இடம் தான். கை ஓகே ஓகே ஓகே, கை அப்படியே ஸ்ட்ரைட்டாக இருக்கும். அடி இது ஒரு கண்டனி அந்த கையும் வைடா. நம்ம டிராக்டர் ரைடு போக போகிறோம். ஸோ டிராக்டர் ரைடு வந்து டிராக்டர் இங்கே இருக்குது. ஸோ இது ஃபுல்லாக வந்து அப்படியே சுற்றி காட்ட போகிறாங்க. டிராக்டரில் உட்காடுறது என்னடா சரி இதுவாடா. எடுத்துருங்கண்ணா. டிராக்டர் ரைடு ஆட போகுது. ஏய் பயங்கரமாக ஆடும். எல்லாமே தெரியும். பரவாயில்ல, நம்ம வந்து ஒன்றும் வராது. ஆட்டுக்கு போகிற வேறு லெவல். டிராக்டர் என்ஜாய் பண்ணிருக்கோம். இப்போ வந்து ஃபுல்லாக ஃபார்ம் இருக்குது. ஃபுல்லாக சுற்றி கட்ட போகிறோம் நம்மளை. இப்போ அதுதான் பண்ண போகிறோம். இப்போ நம்ம அண்ணன், அவங்க பேர் என்னன்னா? உன் பேர் ரவி. அண்ணன் பேர் வந்து ரவி. அவர் தான் நம்ம டிராக்டர் ஓட்டுறாரு. இப்போ அண்ணன் பண்ண போகிறதா சீனு ஊருந்துச்சா ரவி காய்ஸ். இது ஃபுல்லாக வந்து மாமரம் காய்ஸ், ஹைப்ரிட் நினைக்கிறேன். சின்னதாக இருக்குது, தண்ணி கம்மியாக, அதனால கயாக்கிங் கிடையாது. எல்லாம் கயாக்கிங் பண்ணணும் நம்ம.
ஆமாம் உள்ளே படுத்துருக்கு கைஸ். இறங்கி காட்டுவா? ஓ இறங்கலாமா? சக்கு இவர் யாருண்ணா? இவர் வந்து டாங்லி. டாங்லி டாங்லி தலை பேர். கட்டி தானே வாடா. அது சும்மா எங்கேயாவது பார்க்கண்டா. இப்போ அவன் தானே பயங்கரமாக இருக்கான். அந்த பெரிய மாட்டோட ரொம்ப ஃப்ரெண்டியாக இருக்குடா. ஆடோட மாடு ஃப்ரெண்டியாக இருக்கு. முட்டை குட்டிச்சு அவ்வளோதான் போலையே. ஆனால் செம்ம பெருசு மாடுனா. டிராக்டர் ரைடு வந்து எண்டு வர போகுது. ஸோ அந்த மாடு பார்த்துருப்பீங்க எவ்வளோ பெருசுன்னு. ஃபர்ஸ்ட் செம்ம பெரிய மாடெல்லாம். சூப்பர் ரைடு உண்மையிலே வேற லெவல் ஓட்டிங்க. தேங்க்யூ சார். வேற லெவல் முடியும். நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த டிராக்டர்லேருந்து இதுக்கு வரோம். ஏறிட்டு நம்ம பேக் எடுத்துடணும். இங்கேருந்து குதிக்கத்தான் கஷ்டம் வைக்கி. அப்படியே வந்து என்னடா இவ்வளோ. ஓகே ஹார்ஸ் ரைடு. பேர் என்ன? காசி மோசி. காசி மோசி. சரியான பேர். சூனா பணம் மாதிரி. சூனா பணம் மாதிரி. இங்கே ஒருத்த ஓடுறான் பாருங்க. நம்ம அண்ணன் தான் நம்ம கூட்டு போகிறாரு. செம்மையாக இருக்கு. हाँ भैया आपका नाम क्या है? मोहम्मद कलाम. मोहम्मद कलाम. हाँ sama பேர். अच्छा नेम भैया. இவருங்களே நீ அழகாக போகுது. மேலே யாரா? நம்ம வந்து இந்த வ்ளாகோட லாஸ்ட் எண்டுக்கு வந்தாச்சு. அதாவது என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா வந்து பேர்ட் ஃபீடிங் பண்ண போகிறோம். பேர்ட்ஸ் ஃபீடிங் அடி நம்ம அண்ணன் அடி ஓட்டுறது ஓட்டுறது பேர்ட்ஸ் ஃபீடிங் பண்ண போகிறோம். ஸோ அந்த இடத்துக்கு போயிட்டு நான் கண்டினியூ பண்ணிட்டேன். எனக்கு கோப்ரோ சார்ஜ் இல்லை. உங்களுக்கு தெரியும் கோப்ரோ பற்றி என்ன ஆகுன்னு. அடிக்கடி சார்ஜ் கம்மியான வேலையை காட்ட ஆரம்பிச்சிடும் பையன். கைஸ் இந்த எஸ்டேட் வந்தால் சூப்பராக இருக்குது. பயங்கரமாக என்ஜாய் பண்ணலாம். அண்டு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரைடு தான் கைஸ் அமேசிங்காக இருக்குது. எல்லா இடத்துலையும் அட்டி சூப்பராக கூட்டிகிட்டு போகிறாங்க. நடக்கவே தேவையில்லை எங்கேயுமே. இவங்களே இந்த மாதிரி பேட்டரி மொபைலை கூட்டு போயிட்டு பேட்டரி விளையாடுறாங்க. நம்ம பண்ண விளக்கு. ஆமாம் கைஸ் இவன் பண்ணல. ஓகே கைஸ் வந்து நீங்கள் இந்த வீடியோ பார்த்துன்னு நினச்சேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாத்து கைஸ் வாத்துலாம் இருக்குது கைஸ். ஓகே கைஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அல்காரிதம் யூஸ் ஆகும். தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதிகமாக கூட திட்டுங்க பரவாயில்ல. சேவல் சண்டை கைஸ். சத்தம் போட்டாங்க சத்தம் போடுறாங்களா? பண்ண மாட்டேங்குதா? கைஸ் ஓகே எல்லாம் ஓவர். ஒரு வழியாக மொத்தத்தையும் முடிச்சாச்சு. இன்றைக்கி ஒரு டே ஃபுல்லாக சூப்பராக போச்சு. ஆனால் சீரியஸாக சூப்பராக செம்மையாக இருந்துச்சு. ஐ ஹோப் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சுன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் தலையை கரெக்டாக எங்கே விட்டோமோ அங்கே வந்து விட்டார் நம்மளை. ஓகே இதோடு நான் முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா பை பை ஃபார் வாட்சிங். டேக் கேர்.